ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல் உங்கள் சமையல். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல்லைக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நான் போகிற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். நாம் இன்றைக்கி சிக்கன் சிந்தாமணி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். சிக்கன் சிந்தாமணி செய்ய 1 kg சிக்கன் எடுத்திருக்கேன். சில பேர் போன்லெஸ்ஸில் செய்வாங்க. நான் இன்றைக்கி ரெண்டுமே சேர்த்து தான் செய்ய போகிறேன். அப்போ தான் அதோடய டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் போன் சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஷாப்லேயே தனித்தனியாக வெட்டி கொடுப்பாங்க, கேட்டு வாங்கிக்கோங்க. 1 kg சிக்கன் செய்கிறதுக்கு நான் 1/2 kg சிக்கன் வெங்காயத்தை இந்த மாதிரி தூள் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா ஒரு 50 கிராம் காஞ்ச மிளகாயை பாதியாக கீறி வச்சுருக்கேன். நீங்கள் காரம் நிறைய சாப்பிட்டீங்க அப்படின்னா 100 கிராம் கூட எடுத்துக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு கருவேப்பிலை, ஒரு பேன் எடுத்திருக்கேன். பேன் நல்லா சூடானதும் எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் காஞ்ச மிளகாயை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விடுங்க. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதும் இப்போது சின்ன வெங்காயத்தை சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது கருவேப்பிலை சேர்த்துடலாம். சிந்தாமணி செய்ய ரொம்ப டைம் எடுத்துக்காது. அப்புறமா ரொம்ப இன்க்ரீடியன்ட்ஸும் தேவைப்படாது. 3 பொருள் தான் தேவைப்படும். சீக்கிரமாக செஞ்சிடலாம். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. சிக்கன் சேர்த்துடலாம். சிக்கன் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது உப்பு சேர்த்துடலாம். கொஞ்சம் மஞ்சள் தூளும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கேமராவோட ஃப்ளாஷ் இருக்கிறதுனால உங்களுக்கு மஞ்சள் கலர் அவ்வளோவா தெரியாது. சிக்கன்லேயே தண்ணி விட ஆரம்பிக்கும். நாம் தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். அந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சிக்கன் இறக்கிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட், ரெடி ஆகிட்டுருக்கு. பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு சிக்கன் சிந்தாமணி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு என்னுடைய வீடியோவில் நெகட்டிவ் பாசிட்டிவ்லாம் தெரியும். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல்லைக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.